அனைவருக்கும் பொன்னி குக்கிங் சேனல் சார்பாக இனிய வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ட்ராகன் பழ ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ராகன் பழத்தை தோல்லாம் சீவிட்டு 1 கப் எடுத்திருக்கேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூடவே 4-5 ஐஸ் க்யூப் எடுத்திருக்கேன். இது ஃபஸ்ட்டு மிக்சியில் ஒரு நிமிஷம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட 2 கப் நான் பால் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் பார்த்திங்கன்னா மிக்சியில் ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள ஒரு பழம், நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். ட்ராகன் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா டைஜஷன் நல்லா ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி முடி நல்லா வளரக்கூடியது, ஸ்கின் பளபளப்பாக வச்சுக்கக்கூடியது. இந்த ஜூஸ் ரொம்ப அதிக அளவு நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு ஜூஸ் அப்படின்னே சொல்லலாம். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ், லைக், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பொன்னி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போவுமே ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க கூட ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.